இப்போதான் ஒரு மீன் பார்த்தேன். அதில் பார்த்து ஏன்னா 3 விதமான காட்சி சொல்கிறாங்கடா. ஆனால் எல்லாமே ஒரே ஒரு பொருள் தான். அது என்னன்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு ஒரு மரம். அந்த மரத்துக்கு கடந்து போகும்போது ஒரு சூட்கேஸோட ஒரு ஆள் வரான். அவன் அந்த மரத்தை பார்க்குறான். அவனுக்கு அந்த மரம் ஒரு பலகையாக தெரியுது. அவன் ஒரு பிஸ்னஸ் மேன். சரி, அடுத்தது இன்னொருத்தன் வரான். அவன் கடந்து போய் திரும்பி அந்த மரத்தை பார்க்குறான். கையில் ஒரு கோடாரி இருக்கு. அவன் அந்த மரத்தை ஒரு நாற்காலியாக பார்த்தான். இன்னொருத்தன் அதை கிராஸ் பண்ணுறான். அதை ஒரு பில்டிங் கட்டுற ஒருத்தன் பார்க்குறான். அவனுக்கு அது ஒரு வீடாக தெரிஞ்சுது. கடைசியாக ஒரு சின்ன பையன் அந்த மரத்தை பார்க்குறான். அவனுக்கு இது வெறும் மரம் மட்டும்தான் தெரிஞ்சுது. அந்த மரத்தோட கனிகள் தெரிஞ்சது, அந்த மரத்தோட இலைகள் தெரிஞ்சது, அந்த மரத்தோட உயிர் அவனுக்கு தெரிஞ்சது. எல்லா கண்ணுக்கும் அந்த மரம் தான் தெரிஞ்சது. ஆனால் எல்லோருடைய பார்வையும் கண்ணோட்டமும் வேற வேற விதமாக வேற வேற விஷயங்களாக தோன்றுறது. அது எப்படின்னா, அதான் பெர்ஸ்பெக்டிவ். உனக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும். ஒரே பொருள் மேலே நம்ம 2 பேருக்கும் ஒன்றா கூட இருக்கலாம், இருக்காமலே இருக்கலாம். இல்லை நம்ம 2 பேருக்கு ஒரே கருத்து இருக்கலாம், மற்றவங்களுக்கு வேறு கருத்து இருக்கலாம். அதனால் உன் பெர்ஸ்பெக்டிவ் விட்டுறாத. உனக்குன்னு ஒன்று இருக்குது, தேடு.